கேமரா பாருமா. பாட்டு பாடுனியா? சரிம்மா கேமரா பாக்க. பாட்டு பாடுனியா? என்ன கேமரா பாரு. இங்க ஒரு லுக், அங்க ஒரு லுக். மயிலு அப்படிதானே? மயிலு ஸ்மார்ட் சிங்கிள் கட்டன மயிலு. மயிலு மயிலு டன்னாமா அண்ணா கூட பேசி விளையாடுறியா நீ? டன்னா டன்னா சொல்லு. டன் இல்லடா சொல்லு. என்னது? ஒரு பாட்டு பாடு மயிலு. பாட்டு பாடு மயிலு, ஒரு பாட்டு பாடுங்க. பாரு என்ன கூட பாரு. மயிலுக்கு அண்ணா பாருங்க நினைச்சு சிரிப்பு தான் வருது. ஆரம்பிக்கலையே சிரிக்கூடாது மயிலு. வெக்கப்படக்கூடாது. சரி போடு. உனக்கு வெக்கமெல்லாம் வருமா மயிலு? ஆமா ஏன் மயிலு உனக்கு வெக்கம் இருக்குது இல்ல? இருக்கா? அது சொல்லுது. வெக்கமெல்லாம் வருமா? சொல்லிடு. பாட்டு பண்ணலாமா? ஆரம்பிக்கல சிரிக்கூடாது மயிலு. பாட்டு பட்டன் அதான் அண்ணா மாதிரி. பாட்டு பாட்டியாச்சு படியாச்சுல. இன்னும் இருக்குதா? சரி பாட்டு பாடு. நீயே பாட்டு பாடு. ஏன்டா தங்க அண்ணெல்லாம் பாட்டு பாடல, நீ மட்டும் பாட்டு பாடி. அங்க பாரு வேறு மேல இருக்கிற கொய்யாக்காய் எடுத்துட்டு இருக்குது மீட்டு. கொய்யா எடுத்துக்கிறா. கொய்யாக்காய் உங்களுக்கு 2 பேத்துக்கு உள்ள வச்சுன்னு இல்லம்மா. சாப்பிட்டீங்களா? கொய்யாக்காய் சாப்பிட்டீங்களா? ஆப்பிள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சரி இனி அண்ணனும் தங்கச்சிங்க கொஞ்சுங்க. நான் போயிட்டு வரேன், எனக்கு வேலை இருக்கு. சரி சரி நீங்களே கொஞ்சுங்க. அம்மா நைட் சாப்பாடா போனேன். அம்மா போறாங்க. சரியா? பாய் பாய் சொல்லி. பாய். அம்மா போய் செய்யற. நீ உங்க அண்ணா கூடயே போய் விளையாடு. டாடா பாய்டா தங்கம். சாப்பிடலாமா? சாப்பிடலாமா? சரி அண்ணா கூட போய் விளையாடு. அண்ணா கூட போய் தூங்கு. 2 பேரும் அந்த வேலை தானே பண்ணுவீங்க போர்வை போத்திட்டு. என்ன லுக்கு? சரி வச்சி. சரி நீங்கள் 2 பேர் போய் தூங்குங்க. நான் போகிறேன். நான் போய் கிச்சன் பார்க்குறேன். சமையல் பண்ணுறியா? அம்மாக்கு செஞ்சு கொடுப்பியா? கொடுக்க மாட்டியா? கொடுக்க மாட்டேங்குது. கொடுக்க மாட்டியா? நீ செய்வீலடா தங்கம். அம்மாவுக்கு செஞ்சு தரவே மாட்டியா?